கர்த்தாவே, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வார்த்தையானவர் மாம்சமானார் என்பதே. அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசுவை குறித்து அறிமுகப்படுத்தும் போது, அவர் ஆதி முதலாய் இருக்கிறவர், அவர் மூலமாய் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று இயேசுவின் தெய்வீகத்தை குறித்து மிகவும் தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். யூதர்கள் தங்களுடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர், நித்தியமானவர், உன்னதமானவர், மகிமையானவர் என்றெல்லாம் அறிந்திருந்தார்கள். ஆனால் இங்கே இயேசு மேசியாவாக தாழ்மை உள்ளவராக வந்திருக்கிறார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, தேவன் சர்வ வல்லமை உள்ளவராக இருந்தும் தன்னுடைய குமாரன் மூலமாக எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு பூமிக்கு வந்தார் என்பதை நினைத்து நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் மனிதனாக நம்மை தேடி வந்ததும் அவருடைய அற்புதமே. அவரை இன்னும் அதிகமாக விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய அற்புதமான வருகைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அற்புதமான கன்னிகை பிறப்புக்கும் நீர் எங்கள் மீது காட்டின மனதுருக்கம் அன்பிற்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.